தெரியுதா? இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூடிக் வெர்னாவுடைய ஸ்டீரிங் காலம் மோட்ரு இது. இதில் வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட்னா ஸ்டீரிங் கட் பண்ண சொல்ல ஒரு மாதிரி மெட்டல் ஸ்ப்ரிங் நாய்ஸ் வர மாதிரி கம்ப்ளைண்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்ன ரீசன் மாதிரி காட்டன் பஸ் உள்ளே வர பேரிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிடுச்சு. இதில் லாஸ்ட் இந்த ப்ரஷ் ஹோல்ட்ரு ப்ளஸ் இந்த பேரிங் இதே மாதிரி 2 பேரிங் வரும். பேரிங் பார்ட்னர் இதை மாற்றினோடனே கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு. இப்போது ஓகே தான், நல்லா தான் இருக்குது வண்டி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.